ஸோ ஹலோ கைஸ், நம்ம நண்பர் வந்து வால்பேப்பர் அண்ட் ரிங்டோன் எது பெஸ்ட்டாக இருக்கும், எந்த ஆப் பெஸ்ட்டாக இருக்கும், எதுலேருந்து எடுத்தா அப்படின்னா சிம்பிளாக ஒரே ஒரு ஆப் இருக்குது ப்ரோ, இது இப்படி யூஸ் பண்ணால் இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இது தான் பாருங்கள். நம்மளுக்கு வால்பேப்பர் வேணும், வால்பேப்பர் வீடியோ வால்பேப்பர் வேணும், வால்பேப்பர் ரிங்டோன் வேணும், ரிங்டோன் நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் ரிங்டோன் வால்பேப்பர் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் இந்த ஆப்பு டிஸ்கிரிப்ஷன் தரேன், ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். நல்லாயிருக்கும், ஒர்த்தாக இருக்கும், ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறேன்னு ஒரு டைம் காட்டுறேன். இந்த வால்பேப்பர் எடுத்துக்கிறேன், நடுவில் சென்டர் டவுன்லோட் ஏரோ மார்க் செட் வால்பேப்பர், அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ஆட் ஆகிட்டுக்குங்க. பார்த்தீங்களா, ஆட் ஆகிடுச்சு. 4K 8Kயில் வரைக்கும் நல்ல சப்போர்ட் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வந்து பாருங்கள். ஓகே, பாய்.